மாசி மாசம் தொடங்கிருச்சு. எல்லா ஊர்கள்லயுமே பாத்தீங்கன்னா மாரியம்மனுக்கு திருவிழா நடக்கும் இல்லையா? சோ இது வந்து வெறும் கடவுள் வழிபாடு, கடவுள் நம்பிக்கைன்னு மட்டும் நம்ம கடந்து போகாம இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கு. அது என்னங்கிறது இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே மாரியம்மன் கோயில் திருவிழால நம்ம வந்து வழிபடுறப்போ வந்து வேப்பிலையும் மஞ்சளும் நிறைய வச்சுதான் வழிபடுவோம் இல்லையா? சோ இது எதுக்காக நம்ம தமிழர்கள், அதாவது முன்னோர்கள் வந்து இது எதுக்காக இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோடை காலங்களில் வரக்கூடிய வெப்ப நோய்களான அம்மை, வெட்டை இந்த மாதிரியான நோய்கள் வராமல் இருக்கிறதுக்காக கிருமி நாசினியா இந்த வேப்பிலையும் மஞ்சளையும் பயன்படுத்தினாங்க. மாரின்னா மலை, அதாவது அம்மன்னா நம்ம பெண் தெய்வம், அதாவது தேவதை அப்படி கூட சொல்லலாம். ஸோ இந்த மாரிங்கிற மலை வந்து இந்த சம்மர் டைம்ல மழை வந்து இது மக்கள் எல்லாரும் வந்து குளிர்ச்சியா இருக்கணும், அதாவது இந்த பூமி குளிர்ச்சியா இருக்கணும், மக்களுக்கு எந்த வகையான நோய் நொடியும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருவிழாவை நம்ம கொண்டாடுறோம்.